உலகெங்கும் உள்ள ஜெயா டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் வறட்டு இருமல் தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த மழை, இந்த வெள்ளம், இதுக்கு புதுசாக ஒரு காய்ச்சல் மாதிரி வருது. இதெல்லாம் அந்த காலத்துலேயே வந்தது தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற மக்கள் அதை தாங்க முடியல. அவங்களுக்கான மருத்துவம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கொய்யா இலை, சித்தரத்தை, ஜாதிக்காய், கிராம்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். வறட்டு இருமல் மழைக்காலத்தில் வர்றப்போ அந்த சளி பழுத்து வெளியே வந்துருச்சுனாக்கா அந்த இருமல் விட்டுரும். மஞ்சள் கலரில் அல்லது பழுப்பு கலரில் கார்னு நல்லா சளி வெளியே கட்டியாக வெளியே வந்துடும். காரி துப்பிடுவாங்க அல்லது மோசன் வழியாக வெளியாயிரும். அப்படி இல்லாமல் வறட்டு இருமலாக வெள்ளை சளியும் மாதிரி இருக்காது. எச்சிலே கொல கொலன்னு சொல்லிட்டு வளவளன்னு இருக்கும். எந்த நேரமும் இருமல், அந்த தொண்டை கரகரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த முள் மாதிரி குத்துச்சுனாலுமே அடுத்து அவங்களுக்கு இருமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை சரி பண்ணணுன்னாக்கா அதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நேரத்துக்கு சாப்பிடுங்க. மழைக்காலத்தில் கொஞ்சம் சூடாக உணவுகள், தண்ணி எல்லாமே நம்ம பார்த்து சாப்பிடணும். அதே நேரத்தில் படுக்கிற இடத்துலையும் உடம்பு நம்ம சரியான சூடாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கம்பளி அந்த மாதிரி அல்லது சணல் சாக்கு, இந்த மாதிரிலாம் கிராமப்புறத்துலாம் சணல் சாக்கு எல்லாம் கீழே விரித்து அதுக்கு மேலே பாய் இதெல்லாம் போட்டு படுப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா நம்ம உடம்புக்கு தேவையான சீதோஷ்ண தட்பவெப்பநிலை இருந்துச்சுனாக்கா, சூடு கிடச்சிதுனா தான் அந்த இருமல்ன்றதே வராது. அதிக சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு தொடர்ந்து இருமல் இருக்கும். சளி இல்லாமல் இருமிட்டுருப்பாங்க. அவங்களும் இந்த மருந்தை சாப்பிட்றப்போ அந்த வறட்டு இருமல்ன்றது சரியாகும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எந்த வயசில் உள்ளவங்களும் அந்த வறட்டு இருமல் இருமிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மருந்தை சாப்பிடலாம். வறட்டு இருமல் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் கொய்யா இலையும் அரைச்சி எடுத்து சாறு வச்சுருக்குறோம். இப்போ இது கூட ஜாதிக்காய் 1, சிற்றரத்தை ஒரு 5 கிராமு, கிராம்பு 7, இதெல்லாம் நல்லா இடித்து பொடியாக நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். 1 ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி தயார் பண்ணிவிட்டு இருமல் வர்றப்பெல்லாம் சொட்டாக எடுத்து ஒரு 5 சொட்டு, குழந்தைங்கனாக்கா 5 சொட்டு கொடுக்கலாம். பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு 1/2 ஸ்பூனு. அந்த நேரத்துக்கு இருமல் வர்ற நேரத்துக்கு எடுத்து அப்படியே நல்லா சப்பி கொஞ்சமாக வாயில் வச்சு நல்லா உளுந்தி நல்லா சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த வறட்டு இருமல்ன்றது சீக்கிரமாக சரியாயிரும். பெரியவங்களாக இருந்தால் 1 ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடுங்க. இது இருமல் போக வரைக்கும் சாப்பிடுங்க. அப்படி ஒரு வாரமாக நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கனாக்கா அந்த வறட்டு இருமல்ன்றதே இல்லாமல் போயிடும். கரிசலாங்கண்ணியில் மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் சாப்பிட்றப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு இருமல்ன்றதே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த மருந்து நல்ல வேலை செய்யும். வறட்டு இருமல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கொய்யா இலை, சித்தரத்தை, ஜாதிக்காய், கிராம்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை சுவைச்சி சாப்பிட்டா போதும், அந்த வறட்டு இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படும். வறட்டு இருமலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.